ஆதிக் ரவிச்சந்திரனுடைய டைரக்ஷன்ல பிரபுதேவ் ஆக்டிங் பண்ணி பஹீரா மூவி மார்ச் 3 அன்னைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூவியை பத்தி பார்த்துடலாம். இந்த மூவி ஒரு சைக்கோ த்ரில்லர் மூவி தான். ஏற்கனவே நிறைய மூவிகளை நம்ம சைக்கோ த்ரில்லரா தமிழ் இண்டஸ்ட்ரியிலே பார்த்துட்டோம். முக்கியமா சொல்லணும்னா அன்னியன்ல இருந்து இப்ப ரிலீஸ் ஆயிருந்த ராட்சசன் மூவி வரைக்கும் ஒரு வகையான சைக்கோ த்ரில்லர் மூவி தான். ஆனா இந்த மூவி வல்லவன் ஜேர்னரியா ஃபாலோ பண்ணியிருக்காங்களே, அதாவது பெண்களால பாதிப்படைஞ்ச ஒருத்தவன் ரிட்டர்ன் பெண்களால யார் யார் பாதிப்படைஞ்சு அவங்க கஷ்டத்துல இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே உதவி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுங்களை எல்லாத்தையுமே கொடூரமா கொலை பண்றது தான் இந்த மூவியோட சைக்கோ வேலையே. அதுதான் இந்த மூவியோட ஒன்லைனாவும் அமைச்சிருக்காங்களே. பிரபுதேவா தான் இந்த மூவியோட ஹீரோவா பிளே பண்ணியிருக்காரு. பிரபுதேவா பொறுத்தளவுக்கு அவருக்கு கொடுத்த போர்ஷனை அவர் கரெக்டா பண்ணிட்டு போயிட்டாருன்னு சொல்லணுமே. ஹீரோயின் போர்ஷன்ல நிறைய கேரக்டர்ஸ் வராங்க. இருந்தாலும் ஒரே ஒரு கேரக்டர் மட்டும்தான் கொஞ்சம் அழுத்தமாவும் தெளிவாகவும் காமிச்சிருக்காங்களே. மத்த எல்லாருமே நார்மலா உள்ள வந்து போற மாதிரியே இருக்கு. வெவ்வேறு கெட்டப்ல வெவ்வேறு மாடுலேஷன்ல ஒவ்வொரு பொண்ணுகளையும் கொலை பண்றாரு. ஏன் கொலை பண்றாரு, எதுக்கு கொலை பண்றாருன்னு இவருக்கு ஒரு பேக்ரவுண்ட் ஹிஸ்டரி இருக்கு. இந்த பொண்ணுங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஹிஸ்டரி வந்து சண்டல போய்கிட்டு இருக்கு. மற்றபடி சொல்லணும்னா இதுல புதுசா என்ன காமிச்சா மக்கள் ஏத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு இவருக்கு புது புது கேரக்டர் கொடுத்துருக்காங்கன்னு தவிர மற்றபடி புதுசா எதையுமே காமிக்கல. கொஞ்சம் அடல்ட் கண்டென்ட் உள்ள சேர்த்து மூவியை ஓரளவுக்கு என்டர்டைன்மெண்டா நகர்த்திருக்காங்களோ தவிர அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க ஏற்படல. மற்றபடி சாங்ஸா இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோரா இருக்கட்டும், ஓரளவுக்கு தான் நல்லா இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவா தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த மூவிக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி மூவில காமெடி அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகல. இருந்தாலும் நிறைய இடத்துல பிரபுதேவா அவர்கள் காமெடி பண்ற சீன்ஸ் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணியிருக்காரு. இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணுமே. மற்றபடி ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லணும்னா இது ஒரு நார்மல் மூவி தான். சைக்கோ த்ரில்லர் மூவி பிடிக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பா இந்த மூவி பிடிக்கும். ஸ்கிரீன் பிளேவை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கு. புதுசான ஒரு கலரிங்க ஃபாலோ பண்ணி இருக்கிறதுனால பாக்குறதுக்கு ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட் ஏற்படுத்துற மாதிரியே தான் இருக்கு. மற்றபடி எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம இந்த மூவி நீங்க தியேட்டர்ல பாக்குறதுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பூர்த்தி ஏற்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா பாதி படத்திலே உங்களுக்கு சலிப்பை கூட ஏற்படுத்துறதுக்கு அதிகப்படியான ஒரு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் கதை வயசுல புதுசா இல்லைனாலும் ஓரளவுக்கு ஸ்கிரீன் பிளே வயசுலயும் புதுசா இல்ல. இருந்தாலும் பாக்குறதுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா தான் இருக்கு. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம போனீங்கன்னா கண்டிப்பா இந்த மூவி உங்களுக்கு முழுசா ஒரு திருப்தியை ஏற்படுத்துறதுக்கு அதிகப்படியான ஒரு வாய்ப்பு இருக்கு.